ஹாய் கைஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு டெக் ஜிசோல் எலக்ட்ரானிக்ஸ். கைஸ், நம்ம நீங்கள் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். இது என்ன ப்ராடக்ட் சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து ஸ்டார்டிங்கில் நான் சொல்லிடுறேன். ப்ளஸ் அதேமாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தென் அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா, இதோட ப்ரைஸை வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோட கடைசியில் சொல்கிறேன். அதேமாதிரி நான் எங்கே வாங்கியிருந்தேன்னு சொல்லிட்டு நான் அதுவும் சொல்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு பிரிச்சிடலாம் பேக்கெட்டை. ஆனால் பேக்கெட் எல்லாமே பக்காவாக தான் ரெடி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பிரித்து பார்த்துருவோம், சரிங்களா? இது வந்து இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து தேவைப்படான ப்ராடக்ட் தான். பாக்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. தென் அதேமாரி வந்துட்டு இது ஓப்பன் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஓகேங்களா? 3 பீஸோட HSS ஸ்டெப் ட்ரில் செட்டு சொல்லிட்டு போட்டிருக்காங்க, சரிங்களா? இது 4.20 மில்லிமீட்டர், தென் வந்து 4.32 மில்லிமீட்டர் டயரோல், தென் வந்து 4.12 மில்லிமீட்டர் டயரோல், சரிங்களா? இது சின்னதுக்கும் போடலாம். நீங்கள் எவ்வளோ பெரிய வந்து ஹோல்ஸ் போடுறதா இருந்தால் கூட நீங்கள் இதை வந்து போட்டுக்கலாம். மரத்தில் போட்டுக்கலாம். இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். இது பார்த்திங்கன்னா செட் இன்க்ளூடட் 1 பீஸ் 15 ஸ்டெப் பிட்னு போட்டிருக்காங்க, சரிங்களா? 4 to 32 மில்லிமீட்டர் சொல்லிட்டு அதுமாதிரி போட்டிருக்காங்க. அதேமாரி பின்னாடி பார்த்தீங்கன்னா அதே தான் போட்டிருக்காங்க பின்னாடி கூட, சரிங்களா? டைட்டானியம் கோட்டட் ஹை ஸ்பீடு ஸ்டீல் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ட்ரில்லிங் பிட்டு மாரி தான் ப்ரைஸ் இது, சரிங்களா? நீங்கள் வந்து பிளாஸ்டிக்கில் ஹோல்ஸ் போட்டுக்கலாம், தென் மரத்தில் ஹோல்ஸ் போட்டுக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு எதில் விருப்பம் இருக்கோ நீங்கள் ஹோல்ஸ் போட்டுக்கலாம், சரிங்களா? நான் இதை பிரிச்சிடுறேன். உங்களுக்கு பேக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துட்டு புக்கு எதுவுமே கொடுக்கவே இல்லை, சரிங்களா? செம்ம வெயிட்டாக இருக்குது கைஸ். இதில் இப்போ சின்னது எடுத்துடுறேன் நான், மீடியம் சைஸ் இது, அப்புறம் லார்ஜ் சைஸ் எடுத்துடுறேன். ஓகே, இது பார்த்தீங்கன்னா செம்ம வெயிட்டாக இருக்குது. இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், 6, 8, 10, 12, 14, 16, 18, 20, 22, 24, 26, 28, 30, 32. நீங்கள் வந்து இந்த இது பிட்டு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய டயோ ஹோல் வேணுமோ அந்த டயோ ஹோல் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். பைப்லேயே இருந்தாலும் சரி, மரத்துலேயே இருந்தாலும் சரி நீங்கள் போட்டுக்கலாம். இதை வந்து யூஸ் பண்ணுறது ட்ரில்லிங் மிஷினில் தான் யூஸ் பண்ணணும். சேஃப்டி முக்கியம். தயவுசெய்து நீங்கள் வந்து எது யூஸ் பண்ணுறதா இருந்தாலும், இந்தமாதிரி பிட்டு வாங்கி யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் சேஃப்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு, சரிங்களா? அதேமாரி வந்துட்டு இந்த மீடியம் சைஸோட பிட்டு நான் எடுத்துருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20, சரிங்களா? இதுமாரி வந்து இந்த இதில் கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எவ்வளோ அகலமான டயோவில் வேணுமோ நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதை 20 இது மட்டும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். தென் வந்து அதோட சின்ன இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மோட்ரு செட் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறது இதுமாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இதில் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ரேஞ்சே பார்த்திங்கன்னா 4 தான், 6, 8, 10, 12, ஓகேங்களா? இது எப்படி ஒர்க் ஆக சொல்லிட்டு நான் ட்ரில்லிங் மிஷினில் வந்து நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், சரிங்களா? அதேமாதிரி பண்ணிக்கோங்க. தயவுசெய்து வந்து சேஃப்டி முக்கியம். அனுபவம் இல்லாமல் பண்ணாதீங்க. முடிஞ்சாலும் வந்து இந்த இது வந்து அனுபவத்தோடு பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து ஸ்லிப்பாகி கண்ணில் இதில் கையில் எதனா பட்டுச்சுனாலும் பாதிப்புன்றது உங்களுக்கு தான், சரிங்களா? கைஸ், இப்போ நான் வந்து இந்த ட்ரில்லிங் மிஷின் எடுத்துக்கிறேன். இது வந்து ஸ்கில்ஸோட பிராண்ட் இது, சரிங்களா? நீங்கள் வந்து எந்த ட்ரில்லிங் மிஷினாலும் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? போஷு, அதுமாரி வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் டெக்காரு, ஸ்டான்லி, எது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து என்கிட்ட இருக்கிறது தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன், சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா 220 வோல்ட்லேருந்து 230 வோல்ட் வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு வோல்டேஜ் எடுக்கும். தென் வந்து 50 பார் 60 ஹெச் செட்டு, 2 ஆம்ஸு, 450 வாட்ஸோட ட்ரில்லிங் மிஷின் தான். இது வந்து என்கிட்ட ரொம்ப நாளாக இருக்குது. ஆனால் யூசேஜும் நல்லா சூப்பராக பண்ணுது. உங்களுக்கு விருப்பமாக இருந்தேன்னா நான் வந்து இதோட லிங்க்கு கூட நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், சரிங்களா? இப்போ நான் வந்துட்டு இதை போட்டு நான் ஆன் பண்ணிடுறேன், ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த பிட்டை வந்து நான் எப்படி போடுறது சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டிடுறேன்.
ஓகே, செட் ஆகிடுச்சு பாருங்கள், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இது போட்டு டைட் பண்ணிக்கலாம். ஓகே, நான் இந்த கீயை எடுத்து நான் வந்து ஹோல்ஸில் வந்து டைட் பண்ணிக்கிறேன் நான். ஏன்னா இது எப்போதுமே வந்து இந்த கீயை வந்து நல்லா டைட் பண்ணுங்கள். டைட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்துட்டு இந்த ட்ரில் பிட் வந்து பக்காவாக ஸ்டாண்டர்டாக நிற்கும். இல்லைனா வந்துட்டு அது வெளியே வந்துடும். ஏன்னா நீங்கள் ட்ரில்ஸ் போடும்போதெல்லாம் வந்துட்டு வெளியே வந்துடும். ரொம்ப ஜாகிரதையாக, ரொம்ப வந்து சேஃப்டியாக பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா ப்ரொஃபஷ்னல் அதுமாரி ஆளுங்க பண்ணுறது தான் இது. ஸோ வீட்டில் வந்து ஹோம் யூஸ்க்கு வாங்கினீங்கன்னா அது ரொம்ப சேஃப்டியாக பண்ணுங்கள், ஓகேங்களா? அவ்வளோதான், பாருங்கள், நல்லா டைட்டாகி போச்சு. இப்போ நீங்கள் எவ்வளோ இழுத்தாலும் வராது உங்களுக்கு பிட்டு, ஓகேங்களா? பாருங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு பக்காவாக வந்துட்டு இந்த இது பிட்டு வந்து நல்லா செட் ஆகி நிற்குது. உங்களுக்கு ஹோல்ஸ் போடுறதுக்கு வந்தால் கூட நல்லா வந்து சாரி, ஏன்னா வந்து பசங்க வந்துட்டு குழந்தை வந்து ஏஞ்சிட்டா ட்ரில்லிங் அந்த பிட்டு சத்தம் கேட்டு. நான் தான் ரொம்ப ஜாகிரதையாக ரொம்ப சைலண்ட்டாக ஸ்லோவாக தான் நான் போட்டேன். நான் பார்த்தா அதிலே ஏஞ்சிட்டா. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது பாருங்கள், நான் ஸ்பீடாக சுற்றி காட்டுறேன், ஓகேங்களா? பிட்டு வந்து எக்காரணம் கொண்டு வந்து அவுறாது. நீங்கள் எவ்வளோ டைட் பண்ணுறீங்களோ அந்த அளவு வந்துட்டு இது பிட்டு வந்து ரொம்ப டைட்டாக நிற்கும், சரிங்களா? அதேமாரி வந்து இது நீங்கள் மரத்தில் போடலாம் முடிஞ்ச அளவு வந்து. ஆனால் வந்து அவங்க ரெக்கமெண்ட் பண்ணல ஸ்டீலில் போடணும்னு சொல்லிட்டு. ஆனால் ஸ்டீலில் கூட நீங்கள் போடலாம், இது தாராளமாக போடலாம். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த சைட் கர்வ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஷார்ப்பாகவும் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஸ்டீலில் வந்து நீங்கள் தாராளமாக போடலாம் தான் நினைக்கிறேன். தென் அதேமாரி வந்துட்டு இப்போ வந்துட்டு சின்ன பீட்டு நான் எடுத்துக்கிறேன். இப்போ சின்ன பீட்டுக்கும் அதேமாரி தான். ஆனால் சின்ன பீட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தான் ஆடுது. ஏன்னா வந்து அந்த சைஸ் வந்து பெரிய சைஸ் மாரி இல்லாதனால ரொம்ப லூஸாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் அதேமாரி வந்து வெயிட்டும் வந்து ரொம்ப கம்மியாகவும் இருக்குது, சரிங்களா? நம்ம அதுக்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து லூஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து டைட் பண்ணிடலாம். கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ நான் வந்து இது டைட் பண்ணிட்டேன் பாருங்கள், இழுத்து பார்த்தோட வராது. ஸோ நான் இது வந்து இது பண்ணுறேன். ஓகேடா, நான் வந்து பிளாஸ்டிக்கில் போட்டு காட்டுறேன் இந்த சின்ன பிட்டு. ஏன்னா என்கிட்ட ஒரு பிட் ஆஃப் பிளாஸ்டிக் இருக்குது, நான் அதில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். ரைஸ், இப்போ நான் இந்த பிளாஸ்டிக்கில் போடுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக உள்ளே இறங்கணும் மட்டும் பாருங்கள். ஃபஸ்ட்டு எதனா வந்து டச் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் நல்லா அழுத்தின மாதிரி வச்சுக்கோங்க, ஏன்னா ஸ்லிப் ஆகும் இது, சரிங்களா? ஸ்லோவாக மூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இந்த ஹோல்ஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சின்ன ஹோல்ஸாக இருக்குது பாருங்கள். இது வந்து 4 இன்ச்சு, சரிங்களா? இந்த 4 இன்ச்சோட அந்த ஹோல்ஸ் தான். இப்போ நான் வந்து இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சோட ஹோல்ஸ் நான் போடுறேன் பாருங்கள். ஓகே, இப்போ 6 இன்ச்சோட ஹோல்ஸும் போட்டாச்சு, சரிங்களா? ஹோல்ஸ் கொஞ்சம் பெருசான மாதிரி தெரியுதுங்களா? நான் இதேமாரி தான் கைஸ் எல்லாத்துலேயும் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இதேமாரி யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ நம்ம அடுத்தது வந்து பெருசுக்கு நான் வந்து ஓப்பன் பண்ணி போட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் கைஸ். நீங்கள் வந்து உங்கள் வீட்டிலே நீங்கள் வாங்கி கூட யூஸ் பண்ணுவேன். இதை நான் வாங்குறது பார்த்தீங்கன்னா மீஷோவில் வாங்கினேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்டு, 540 ரூபா தான். ஏன்னா வெளியே வாங்கினீங்கன்னா சிங்கிள் பிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பிட்டு மீடியம் சைஸ் பிட்டே வந்து ரொம்ப ரேட் சொல்கிறாங்க. நான் வந்து ஒரு பிட்டு ஒன்று வாங்கினேன் பார்த்தீங்கன்னா 450 ரூபா என்னமோ சொன்னாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மூணுமே வந்து 540 ரூபா தான். மீஷோவில் வாங்கினேன். அது லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். கைஸ், உங்களுக்கு தெரியும் பாருங்கள் எவ்வளோ பெரிய ஹோல்ஸ் போட்டிருக்கு பாருங்கள். இது வந்து மொத்தம் இறங்குனது பார்த்தீங்கன்னா 10 சென்டிமீட்டரோட அந்த ஹோல்ஸ் தான் போட்டிருக்கு. இப்போ 775 டிசி மோட்டருக்கு வந்து நீங்கள் சென்ட்ரல் வந்து டயா இது போடணுன்னா இந்தமாரி பிட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் போட்டுக்கலாம். ஜஸ்ட்டு வந்துட்டு அப்படியே வந்து ஃபிக்ஸ் பண்ணி அமுக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். இப்போ வந்து உங்களுக்கு எவ்வளோ தூரம் இறங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 12 கிட்ட வந்து இறங்கியிருக்கு, 12 சென்டிமீட்டர் கிட்ட இறங்கியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் லைக் பண்ணுங்கள், சரிங்களா? கொடுத்து லைக் பண்ண சொல்லுங்கள். முடிஞ்ச அளவு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு இருந்தால் தான் என்னால் வந்து அடுத்தடுத்த வீடியோ போட முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.